ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு ரெசிபி. இதை நான் என்றைக்குமே பண்ணலை. ஸோ அதனால தான் நான் இதை இப்படி சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், சீ ஃபுட்ஸில் கூட நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் மட்டன் 65 ஃப்ரைட் ரைஸை நான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் யாரும் இதை ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கே சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எப்பயும் போல் ஃபிஷ் குழம்பு, எனக்கு பிரியாணி அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுனால மட்டும் இல்லாமல் இந்த கண்டிப்பாக மட்டன் 65 ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ஆனால் செம்ம சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. எப்பயும் போல் நல்லா வேக விட்டதுக்கப்புறமா வெளியில் எடுத்து கார்ன்ஃப்ளவர், மைதா கூட வந்து ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா போட்டு நல்லா மேரினேட் பண்ணி நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த ஃப்ரைட் ரைஸை நம்ம எப்பயும் போல் பண்ணுற மாதிரி தான் ப்ராசஸ். ஸோ இது எல்லாம் முடிச்சு அதுக்கு மேலே அதை போட்டு சூப்பராக சுட சுட ஃபிஷ் ஃப்ரை கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா பக்கா. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா புரியும். கண்டிப்பாக நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நிறைய லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.